திருப்பாவை பாடல் எண் 4. ஆழிமழை கண்ணா ஒன்றினே கைகரவேல் ஆழியுள் புக்கு முகந்துகொடு ஆர்த்தேரி ஊழி முதல்வன் உருவம்போல் மெய்கருத்து பாழியந்தோளுடை பத்மநாபன் கையில் ஆழிபோல் மின்னி வலம்புரிபோல் நின்று அதிர்ந்து தாழாதே சார்ங்கமுதைத்த சரமழைபோல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். ஆழம் மிகுந்திருப்பதால் ஆழி என்று கடலை சொல்கின்றனர். வட்டமாக இருப்பதாலும் ஆழி என்று அதற்கு பெயராம். அந்த ஆழிமழை கண்ணனாக இருக்கக்கூடிய வர்ணதேவனை வேண்டி, நீ கையில் ஒன்றும் வைத்து கொள்ளாதே, எல்லா மழையையும் நீ எங்களுக்கு கொடு. அதுவும் எப்படி கடலின் ஆழத்தில் புகுந்து நிறையெல்லாம் முகந்து கொண்டு திருமால் ஊழி காலத்தில் திருமாலுடைய உருவம் போல அந்த மேகமானது கருத்து திருமாலின் கையில் உள்ள சக்கரம் போல மின்னி திருமாலின் கையில் உள்ள வலம்புரி சங்கு போல இடி முழங்கி திருமாலின் கையில் உள்ள சார்ங்கம் என்னும் வில்லிலிருந்து பகைவர்களை அழிக்கும் போது புறப்பட்டு வரும் அம்பு போல மழையை கொட்டு நாங்களும் மார்கழி நீராட வேண்டும், மகிழ்வாக நாங்கள் நீராடுவோம் என்று மழை கடவுளான வர்ணனை வேண்டுகின்றனர். இப்பாடல் அற்புதமான ஒரு அழகான பாடலாகும். சிறப்பு அகரங்கள் 11 அகரங்கள் அமைந்த ஒரு பாடலாகும். திருவெம்பாவையில் மாணிக்க வாசகர் 10 சிறப்பு அகரங்கள் அமைந்த ஒரு பாடலை பாடியுள்ளார். கோழி சிலம்ப சிலம்பும் குறுகெங்கும் ஏழில் இயம்ப இயம்பு மென்செங்கும் கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ வாழி இதென்ன உறக்கமோ வாய் திறவாய் ஆழியான் அன்புடைமை ஆவாரும் இவ்வாறே ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனை பாடேலோர் எம்பாவாய் என்பது அப்பாடல். திருஞான சம்பந்தரும் தம்முடைய சீர்காழி பதிகத்தில் சீர்காழிக்கு உள்ள 11 பெயர்களை ஒவ்வொரு பாடலிலும் குறிப்பது போல ஒரு பதிகம் அமைத்துள்ளார். அந்த ஒரு பாடலில் 22 சிறப்பு அகரங்கள் அமைத்து பாடியுள்ளது வியக்கத்தக்கது. ஒழுகல் அரிது அழிகலியில் உழி உலகு பழிபெருகு வழியை நினையா முழுதுடலில் எழுமயிர்கள் தழுவுமணி குழுவினோடு கெழுவு சிவனை தொழுதுலகில் இழுகுமலம் அழியுமகை கழுவுமுறை கழுமலநகர் பழுதிலிறை எழுதுமொழி தமிழ்விரகன் வழிமொழிகள் மொழி தகையவே என்பது அப்பாடல். அதை போலவே ஆண்டாளும் இப்பாடலில் அகரங்களை பயன்படுத்தியுள்ளது எண்ணத்தக்கது. ஆழி என்பது கடல் என்பதை போல கம்பரும் ஆழிசூழ் உலகெல்லாம் பரதனே ஆள என்று குறிப்பிட்டதும் எண்ணத்தக்கது.